வணக்கம் நண்பர்களே, ஃபின்ச்சஸ் கிருஷ்ணா யூடியூப் சேனலுக்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறேன். நான் உங்கள் கிருஷ்ணா. நம்ம சேனலை இதுவரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோன்னா, வின்டர் சீசனில் அதாவது பனி காலத்தில் நம்ம வீட்டில் வளர்க்குற வளர்ப்பு பறவைகளை எப்படி பார்த்துக்கணும் அப்படிங்கிறத பற்றி தான் இந்த வீடியோவில் டீட்டெயில்டாக பார்க்க போகிறோம். கடைசி 2 வாரமாக பார்த்தோம்னா பனி அதிகமாக இருக்குது. இப்போ டிசம்பர் ஜனவரி முடிகிற வரைக்குமே பனி அதிகமாக இருக்கும். அதனால் கூலிங்கும் அதிகமாக இருக்கும். கூலிங் அதிகமாக இருக்கிறதால பார்த்திங்கன்னா நம்ம எந்த பேர்டு வளர்த்துனாலும், உதாரணத்துக்கு ஃபின்ச்சஸ்ஸு, லவ் பேர்டு, காக்டெயிலு, ஆஃப்ரிக்கன் எந்த பேர்டு வளர்த்தினாலும் அந்த பேர்டுக்கு கூலிங் கண்டிப்பாக ஒத்துக்காது. அதனால் இந்த பனி காலத்தில் நம்ம பேர்ட்ஸுக்கு பனி அதிகமாக இல்லாத அளவுக்கு, அதாவது கூலிங் அதிகமாக இல்லாத அளவுக்கு ஃபஸ்ட்டு நம்ம பார்த்துக்கணும். என்னோடய ஃபார்மில் நான் எப்படி பண்ணுறேன் அப்படிங்கிறத பற்றி ஃபஸ்ட்டு பார்த்துடலாம். என்னோடய ஃபார்மில் பனி காலத்தில் கூலிங்கை கட்டுப்படுத்துறதுக்கு என்ன பண்ணியிருக்கேன்னு பார்த்தீங்கன்னா, என்னோடய ஃபார்மில் பார்த்தீங்கன்னா 3 ஜன்னல், ஒரு கதவு மட்டும்தான் இருக்கும். அதை ஃபுல்லாக க்ளோஸ் பண்ணிடுவேன். அதே மாதிரி மேலே நம்ம டாப்பில் இருந்து பனி கீழே இறங்காமல் இருக்கிறதுக்கு நான் சீலிங் அடிச்சிருக்கேன். அதே போல் இப்போ ஓப்பன் பண்ணுறது எப்போ ஃபார்மை ஓப்பன் பண்ணுவோன்னு பார்த்தோம்னா, நல்லா வெயில் வந்ததுக்கப்புறம் 9 மணிக்கு மேலே தான் ஃபார்மையே ஓப்பன் பண்ணுவோம். அந்த ஜன்னலையும் அந்த கதவையும் நான் ஒரு சாக்கு போட்டு மூடியிருப்பேன். அந்த சாக்கை ரிமூவ் பண்ணிடுவேன். அதே போல் சாயந்தரம் 5 மணிக்கே ஃபார்மை க்ளோஸ் பண்ணிடுவோம். டோட்டலாக க்ளோஸ் பண்ணி உள்ளே ஏர் போகாத அளவுக்கு செட் பண்ணிடுவேன். அதனால் கூலிங் மேக்ஸிமம் உள்ளே போகாது. என்னோடய பேர்டுக்கும் இந்த கூலிங்கால் பனியால் எந்த ப்ராப்ளமும் வர்றதில்லை. நீங்கன்னா ஓப்பனாக இருக்கிற பிளேஸில் பேர்ட்ஸை வச்சு வளர்த்துனீங்கன்னா கண்டிப்பாக நல்லா படுத்தாவாக போட்டு க்ளோஸ் பண்ணிடுங்க. ஈவினிங் 5 மணிக்கே க்ளோஸ் பண்ணிடுங்க. அதே போல் நல்லா வெயில் வந்ததுக்கப்புறம் ஓப்பன் பண்ணுங்கள். அப்படி பண்ணும்போது பேர்டுக்கு எந்த ப்ராப்ளமும் வராமல் இருக்கும். நம்ம சேனலில் இந்த வீடியோவுக்கு முன்னாடியே பறவைகள் வளர்க்கும் போது சில டைம் லாஸ் வரக்கும் வாய்ப்பு இருக்குது. எதனால் லாஸ் வரக்கு வாய்ப்பு இருக்குது அப்படிங்கிறத பற்றி டீட்டெயில்டாக ஒரு வீடியோ பண்ணியிருக்கேன். பார்க்காதவங்களுக்கு நான் டிஸ்கிரிப்ஷனில் லிங்க் கொடுக்குறேன், மறக்காமல் போய் பாருங்கள். அடுத்ததாக பேர்ட்ஸ் இருக்கிற இடத்தையும் சரி, பேர்ட்ஸ் இருக்கிற கேஜையும் சரி எப்போவுமே சுத்தமாக வச்சுப்பேன். பனிக்காலத்தில் அப்படி நம்ம சுத்தமாக வச்சுக்கலைன்னா ஈரப்பதம் அதிகமாக இருக்கிறதால அதிலிருந்து பூச்சி புழுக்கள் உருவாகும், பாக்டீரியாஸும் உருவாகும். அதால் பேர்டுக்கு ப்ராப்ளம் தான் வரும். அதனால் கண்டிப்பாக நம்ம பனிக்காலத்தில் கேஜையும் சரி, கேஜ் இருக்கிற இடத்தையும் சரி கண்டிப்பாக சுத்தமாக வச்சுக்கணும். அடுத்ததாக பேர்ட்ஸ் குடிக்கிறதுக்கு வைக்கிற தண்ணியை பார்த்திங்கன்னா டெய்லியுமே மாற்றிடுவேன். 2 நாள் வரைக்கும் விட்டோம்னா அதில் கூலிங் ரொம்ப அதிகமாயிரும். அதை பேர்டு குடிக்கும்போதும் கண்டிப்பாக கோல்டு, ஃபீவர் அது மாதிரி பேர்டுக்கு பிடிக்க வாய்ப்பு இருக்குது. அதனால் முடிஞ்ச வரைக்கும் நான் டெய்லியும் தண்ணி மாற்றிடுவேன். முடிஞ்ச வரைக்கும் வார்ம் வாட்டர் தான் வைப்பேன். வைக்கும்போதே ரொம்ப கூலிங்காக இருக்கிற தண்ணியே வைக்க மாட்டேன். அடுத்ததாக பேர்ட்ஸுக்கு வைக்கிற தினையை பார்த்திங்கன்னா நல்லா வெயிலில் காய வச்சு தான் யூஸ் பண்ணுவேன். அப்படி காய வைக்காமல் யூஸ் பண்ணோம்னா அடிக்கடி கட்டி பிடிச்சிருக்கும். அதில் புழு தான் கட்டி பிடிக்கும். அதனால் நல்லா வெயிலில் காய வச்சு தான் யூஸ் பண்ணுவேன். அதே போல் வாரம் ஒருக்கா பழைய தினையை எடுத்துகிட்டு புது தினை தான் ஃபில் பண்ணுவேன். அப்படி பண்ணும்போது தான் நமக்கு கட்டியும் பிடிக்காது, பேர்டுக்கு அதால் எந்த ப்ராப்ளமும் வராது. அடுத்ததாக பனிக்காலத்தில் எங்கிட்ட இருக்கிற பேர்ட்ஸ் எல்லாமே ட்ரை சீட்ஸ் அதிகமாக சாப்பிட்ற மாதிரி பார்த்துக்குவேன். நம்ம சாஃப்ட் ஃபுட்டு, அதாவது ஊற வச்ச தானியங்கள் பார்த்தோம்னா ரொம்ப கம்மியாக தான் சாப்பிட்ற மாதிரி பார்த்துப்பேன். ஊற வச்ச தானியங்கள் எதுக்காக கம்மியாக கொடுப்பேன்னு பார்த்தீங்கன்னா, கிளைமேட்டே பனிக்காலத்தில் ஓவர் கூலிங்காக இருக்கும். அந்த டைமில் நம்ம ஊற வச்சும் கொடுக்கும்போது ரொம்ப கூலிங் அதிகமாகிடும். அதனால் பேர்ட்ஸோட பாடி ரொம்ப கூலிங் ஆகி அதனால் லூஸ் மோஷன் போகிறக்கும் வாய்ப்பு இருக்குது. பேர்டுக்கு கோல்டு, ஃபீவர் வரக்கும் வாய்ப்பு இருக்குது. அதனால் முடிஞ்ச வரைக்கும் நான் ட்ரை சீட்ஸ் அதிகமாக கொடுக்கறதால அது டெம்பரேச்சர் அதிகப்படுத்தும். அதனால தான் நான் ட்ரை சீட்ஸ் அதிகமாக கொடுத்து ஊற வச்ச தானியங்களை கம்மியாக கொடுக்குறேன். அதே மாதிரி பனிக்காலத்தில் சோளக்கருது, பால் கருது வாரத்தில் 2 நாள் கொடுப்பேன். இதுவும் ஹீட் கண்டென்ட்டு தான். அதனால் பேர்டுக்கு பனிக்காலத்தில் கொடுக்கும்போது எந்த ப்ராப்ளமும் வராது. அதே மாதிரி கீரை வகைகள் கண்டிப்பாக பனிக்காலத்தில் கொடுக்கவே மாட்டேன். பனிக்காலத்தில் கீரை வகைகள் கொடுக்கும்போது கண்டிப்பாக லூஸ் மோஷன் போகிறக்கு அதிக வாய்ப்பு இருக்குது. அதனால் எந்த கீரை வகைகளும் கொடுக்க மாட்டேன். நான் என்ன கொடுப்பேன்னு பார்த்தீங்கன்னா, புதினா வாரத்தில் 1 நாள் கொடுப்பேன், வேப்பங்கொழுந்து வாரத்தில் 1 நாள் கொடுப்பேன். இந்த 2 தவிர பனிகாலம் முடிகிற வரைக்கும் எந்த கீரை வகைகளும் கொடுக்க மாட்டேன். இது இல்லாமல் கற்பூரவள்ளி இலை, துளசி இது மாதிரி நம்ம வளர்க்குற பேர்டுக்கு கொடுக்கலாம். இது கொடுக்கும்போது பேர்டுக்கு சளி பிடிக்காமல் இருக்கும். பனி காலத்தில் பார்த்திங்கன்னா நம்ம வளர்க்குற பேர்ட்ஸு நல்ல ஃபுட்டு எடுத்துக்காது, கூலிங் அதிகமாக இருக்கிறதால. நம்ம ஃபுட்டும் பார்த்தோம்னா கரெக்டாக தான் கொடுப்போம். ஊற வச்ச தானியங்கள்லாம் ரொம்ப கம்மியாக தான் கொடுப்போம். அதனால் அதுக்கு தேவையான சத்துக்கள் கிடைக்காது. அதுக்கு என்ன பண்ணுவேன்னு பார்த்திங்கன்னா, கன்ஃபார்மாக பனிக்காலத்தில் நான் சப்ளிமெண்ட் கொடுப்பேன்.
அது கொடுக்கறதால பேர்டுக்கு தேவையான சத்துக்களும் கிடைச்சிரும், பேர்டுக்கு எந்த ப்ராப்ளம் வராமையும் இருக்கும். என்னோட ஃபார்மில் இருக்கிற பேர்ட்ஸுக்கு நான் என்னென்ன சப்ளிமெண்ட் கொடுக்குறேன், என்ன அளவில் கொடுக்குறேன் அப்படிங்கிறத பற்றி டீட்டெயில்டாக ஒரு வீடியோ பண்ணியிருக்கேன். பார்க்காதவங்களுக்கு நான் டிஸ்கிரிப்ஷனில் லிங்க்கும் கொடுக்குறேன். உங்களுக்கும் கொடுக்க விருப்பம் இருந்தால் அந்த வீடியோவை பார்த்து தெரிஞ்சுக்கோங்க. ஊற வச்ச தானியங்கள் பேர்ட்ஸுக்கு கொடுக்கும்போது பார்த்தீங்கன்னா நல்லா வெயில் வந்ததுக்கப்புறம் காலையில் 10 மணிக்கு மேலே தான் கொடுப்பேன். அடுத்த நாளே உடனே அதை ரிமூவ் பண்ணிடுவேன். அது எதுக்காக அடுத்த நாளே ரிமூவ் பண்ணிடணும்னா, நம்ம ஊற வச்ச தானியங்கள் பார்த்தோம்னா கூலிங் அதிகமாக இருக்கிறதால, ஈரப்பதம் அதிகமாக இருக்கிறதால நம்ம ஊற வச்ச தானியங்கள் எதுவுமே காயாது, அப்படியே ஈரப்பதமாகவே இருக்கும். அதில் பார்த்தோம்னா அடுத்த நாளே பூஞ்சான்லாம் உருவாக ஆரம்பிச்சிடும். அதை மறுபடியும் பேர்டு சாப்பிடும்போது கண்டிப்பாக ப்ராப்ளம் வரும். அதனால் நம்ம ஊற வச்ச தானியங்கள் வைக்கும்போது அதிகபட்சம் 24 மணி நேரத்துக்குள்ளே அதை ரிமூவ் பண்ணிடணும். அடுத்ததாக ப்ரீடிங்கை பொறுத்த வரைக்கும் நம்ம வின்டர் சீசனில் ரெஸ்ட் கொடுக்கறதா ரொம்ப நல்லது. என்னோடய ஃபார்மில் பார்த்திங்கன்னா ஃபின்ச்சஸ்ஸு காக்டெயிலுக்கு எல்லாமே ரெஸ்ட் கொடுத்துட்டேன். பஜ்ஜீஸ் மட்டும்தான் ப்ரீட் ஆகிட்டுருக்கு. என்னோடய ஃபார்மில் பஜ்ஜீஸுக்கு எந்த ப்ராப்ளமும் வர்றதில்லை வின்டர் சீசனில். அதனால் பஜ்ஜீஸ் மட்டும்தான் ப்ரீடிங் பண்ணியிருக்கேன். காக்டெயில் ஃபின்ச்சஸ் பார்த்திங்கன்னா ஃபுல்லாக ரெஸ்ட் கொடுத்துருக்கேன். பிப்ரவரிக்கு அப்புறம் தான் நீ ப்ரீடிங் ஸ்டார்ட் பண்ணுவேன். அடுத்ததான் நம்மகிட்ட இருக்கிற பேர்ட்ஸை நம்ம எந்த அளவுக்கு சேஃபாக பார்த்தாலும் பனிக்காலத்தில் பார்த்திங்கன்னா டிசீஸ் வரக்கு கண்டிப்பாக வாய்ப்பு இருக்குது. அதனால் என்னென்ன டிசீஸ் வரும், அதுக்கு என்னென்ன மருந்து கொடுக்கணும் அப்படிங்கிறத பற்றி தெரிஞ்சு வச்சுக்கிறது ரொம்ப நல்லது. முக்கியமாக பனிக்காலத்தில் நீங்கள் ஆஃப்ரிக்கன் பேர்டு வச்சுருக்கீங்கன்னா இந்த டைமில் தான் அம்மா போடுற ப்ராப்ளம் வரும். அதனால் முடிஞ்ச வரைக்கும் ஆஃப்ரிக்கன் பேர்டு வச்சுருக்கிறவங்கள ரொம்ப சேஃபாக பார்த்துக்கிறது நல்லது. இந்த டைமில் வேறு ஃபார்முக்கு போயிட்டோ அல்லது வேறு பெட் ஷாப்புக்கு போயிட்டோ டைரெக்டாக உங்கள் ஃபார்முக்கு போகாதீங்க. நீங்கள் வச்சுருக்கிற பேர்டு இருக்கிற பக்கம் போகவே போகாதீங்க. உங்கள் பேர்டு பக்கம் போகும்போது கண்டிப்பாக கையும் காலையும் நல்லா வாஷ் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் பேர்ட் ஃபார்முக்குள்ளேயோ நீங்கள் பேர்டு வச்சுருக்கிற இடத்துக்குள்ளேயோ போங்க. அதுதான் ரொம்ப நல்லது. இந்த வீடியோவில் பனி காலத்தில், அதாவது வின்டர் சீசனில் நம்ம வளர்க்குற வளர்ப்பு பறவைகளை எப்படி பார்த்துக்கணும் அப்படிங்கிறத பற்றி டீட்டெயில்டாக சொல்லியிருக்கேன். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், வீடியோவோட எண்டுக்கு வந்துட்டோம். அடுத்த வீடியோவில் சந்திப்போம். தேங்க்யூ.